Hi friends, boAt brandல இருந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நெக் பேண்ட் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் boAt Rockerz 268 அப்படிங்கிற இந்த நெக் பேண்ட் பற்றி பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த நெக் பேண்ட் பொறுத்த வரைக்கும் அமேசானில் வெறும் 799க்கு சேல் பண்ணுறாங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாக்ஸ் பேக்கேஜிங் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்தியன் பிராண்ட், இந்தியாவில் தயாரித்த நெக் பேண்ட், அதை பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி நெக் பேண்ட், சார்ஜிங் கேபிள், எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ், யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு மற்றும் கேட்லாக் பாக்ஸுக்குள்ளாடி வச்சுருக்காங்க. இந்த நெக் பேண்டோட குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லலாம். குவாலிட்டி பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது, ரொம்பவே ஆவரேஜாக இருக்குது. அதே போல் இயர்பட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. இயர்பட்ஸில் மேக்னெட் வச்சுருக்காங்க. இந்த நெக் பேண்டில் டைப் சி சார்ஜிங் போர்ட் இருக்கனால ஃபாஸ்ட்டாக உங்களால் சார்ஜ் பண்ணிக்க முடியும். இந்த நெக் பேண்டை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா 30 மணிக்கூர் பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்குது. இந்த நெக் பேண்டில் ENX டெக்னாலஜி இருக்கனால கால் பேசும்போது வெளியே உள்ள நாய்ஸை கொஞ்சமாக கட் பண்ணி விடுது. கால் குவாலிட்டி இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதே போல் இந்த நெக் பேண்டில் லேட்டஸ்ட் ப்ளூடூத் 5.2 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே டைமில் 2 டிவைஸ் கூட இந்த நெக் பேண்டை பேர் பண்ணி வச்சுக்க முடியும். அதே போல் மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை நீங்கள் 3 வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கேமிங் மோட் ஆக்டிவேட் ஆகுது. நீங்கள் கேம் விளையாடும்போது ஆடியோவில் சின்னதாக ஒரு லேக் இருக்குது. அதே போல் இந்த நெக் பேண்டில் 10 மில்லிமீட்டர் டிரைவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான பேஸ் இந்த நெக் பேண்டில் கிடையாது. பேஸ் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. அதே போல் சவுண்டு குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு பெட்டராக இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த நெக் பேண்ட் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதே பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு boAt பிராண்டில் இருந்து இந்த நெக் பேண்டை விட நிறைய நல்ல நெக் பேண்ட் மார்க்கெட்டில் சேல் பண்ணுறாங்க. இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.